வண்டி பார்த்தா தெரியும் நான் இதுன்ட்டு. மூட்டை வேறு ஒன்று வந்து அந்த மூளை போய் ஓகே வரேன்ட்டான் தோட்டலாவே. இந்த ரூட்டில் பிரேக் அடியும் போன்றான் அவன். வண்டி வேகம் வச்சு போச்சுன்னா வேறு என்ன தான் சொருவோம் நம்ம. ஒரு மனுஷாச்சும் இல்லைப்பா இந்த பையனுக்கு. சாமி இதோ வண்டியில் அந்த கிராட்ச் கார்டு இருக்கும் மொத்தம் தாங்கிது இப்போ. இதனால தான் வண்டிக்கு சத்தியமா ஆஃப் ரோட் அடிச்சுன்னு வரானுங்க. எக்ஸ்பல்சரில் ஹிமாலயனா எக்ஸ்பல்சரான்னு தெரில பாருங்க. அட்டை வண்டி வந்து அது அங்கே இருந்துச்சா? ரெண்டு வண்டி தான். இறக்கல வந்துச்சு வண்டியை முதல்ல. அவன் என்ன சொல்கிறான்னு பார்த்து நான் ஆஃப் ரோட்டில் நீங்கள் வந்துக்கிறீங்களே இந்த வீடியோ எல்லாத்தையும்ல அவன் அனுப்பிச்சு சொல்கிறேன். பாய் பாய் ப்ரோ எங்கேருந்து கிளம்பிட்டான். ஏன் ஹெல்மெட்டை பாருங்கள் எவ்வளோ கிராச் வீந்து போய் கிடக்குதுன்ட்டு. ஐயோ ஹெல்மெட்டு ஃபுல்லாக கிராச்சாக இருக்கே சாமி. இந்தா அங்கே போய் நிற்கிறியா? எதிரில் எதிரில் இந்த நல்லா தெரியும்.